குழந்தைங்களுக்கேம்மா நெபுலைஸ் பண்றேன்னு சொல்றாங்க. பாவமா இருக்குது. அந்த புகை வைக்கிறது. புகை வைக்கிறேன்னு சொல்றான் எல்லாரும். இது என் குழந்தைக்கு வாரத்துக்கு 2 நாள் புகை வைக்கிறேன் சார். புகை வச்சாதான் அதால நார்மலா சுவாசிக்க முடியுது. இந்த புகை வைக்கிறது என்பது, நெபுலைஸ் பண்ணுவது என்பது தற்காலிகமாக சுவாச பாதையை விரிவடைய செய்து அங்க இருக்கிற சளியை நீர்க்க செய்து சுவாசத்தை இயல்பு நிலைக்கு திருப்ப உதவுகிறதோ தவிர அதை குணப்படுத்துவதே இல்லை. அது நெபுலைஸ் வச்சு அந்த புகை வச்சா நெஞ்சு சளி கரையாதா சார்? கரையும். நெஞ்சு சளி என்ன ஆகும்னா நீர்த்து போகும், அது வெளியேறும், அதுக்கெல்லாம் உதவும். ஆனா திரும்ப உருவாவதை தடுக்குமானா தடுக்காது. அதுல என்ன பிரயோஜனம்? அதுவும் அவசியம்தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வேறு வழியே இல்லை. அப்போ மூச்சு திணறி கொண்டு குழந்தை அவதி உறுகிறது. அம்மா இன்னைக்கு தானே வருது இது. நாங்கள்லாம் கிராமத்தில் ஏங்கல்னு சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கு அல்லைய தூக்கி தூக்கி போடும் அப்படியே. அதற்கெல்லாம் அவர்கள் எளிய மருந்துகளினாலே குணப்படுத்தினார்.